வெல்கம் டு தேவ்டெக் சேனல். இப்போ நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ஸ்டூடெண்ட் மார்க் லிஸ்ட் வந்து இருக்குது. இதில் கலர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபில் கலர் மட்டும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இங்கே சீரியல் நம்பர், ரெஜிஸ்டர் நம்பருக்கு மட்டும் ஃபாண்ட்டோட கலர் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன். மற்றபடி ஹெட்டிங்க்கு ஃபில் கலரில் ஒன்று கொடுத்துருக்கேன், ஃபாண்ட் கலர் வந்து ஒன்று வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இப்போ ரிமைனிங் ஃபாண்ட்டோட கலர்ஸ் வந்து எப்படி சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ கூகுள் ஷீட்டில் உங்களுக்கு எங்கே வேணுமோ கர்சர் அங்கே வச்சுட்டு ஃபுல்லாக செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ கீழே ஏ சிம்பிள் இருக்கு இல்லையா, இந்த ஏ சிம்பிளை வந்து கொடுங்க. இதை கொடுத்தீங்கன்னா எந்த கலர் அப்படின்னு கேட்கும். ஸோ உங்களுக்கு எந்த கலர் விருப்பமோ அந்த கலர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஸ்டூடெண்ட்டோட நேமோட அந்த ஃபாண்ட் கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு இப்போ எனக்கு மார்க் 1க்கு வந்து கலர் சேஞ்ச் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி நான் செலக்ட் பண்ணிட்டேன். அடுத்து வேறு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நான் ஃபாண்ட்டோட கலர் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி உங்களுக்கு இங்கே கீழே சீரியல் நம்பர், ரெஜிஸ்டர் நம்பரோட அந்த டேட்டா வந்து வேறு கலர் வேணும்னா அந்த கலர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.